காலையிலேருந்து தொடச்சி வச்சுட்டு இருக்கிறோம். பாருங்கள் சார், இவ்வளோ டஸ்ட் இருக்குது. எப்படிங்க சார் கஸ்டமர் வந்து வாங்குவாங்க? நாங்கள் எப்படிங்க சார் இதெல்லாம் பண்ண முடியும்? டெய்லி தான் இதே செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ரோடு போட்டதுனால பாருங்கள் சார் எவ்வளோ டஸ்ட் வந்துருக்கு. சாப்பிட்ற டெய்லி தான் சார் இது. எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். இப்படி இருந்தால் எப்படி வேலை செய்யுது சொல்லுங்கள். கை காமிங்க. கை காமிங்க. போடுங்க. ஏன் அப்படி பண்றீங்கன்னா அது வரைக்கும் தண்ணி இல்லை, அதுக்கப்புறமா தண்ணி கிடையாது. பில்லு மட்டும் வாங்குறாங்கல்ல. ரெண்டு தடவை போட்டு அப்படியே என்ன மேடம் அவங்களே இருக்கிற இது கல்லடிச்சது.
சார் என் பேர் வந்து கோபி. நான் ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனு. இங்கே பக்கத்தில் சக்தி நகர்னு சொல்லிட்டு சக்தி நகரில் இருக்கேன். ஸோ இந்த ரோட்டில் தான் காலையில் ஈவினிங்கு போயிட்டு வந்துட்டு இருப்பேன். ஜாபுக்கு போகிறேன். இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட 20 நாளுக்கு முன்னாடி ரோடு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜல்லியும் மண்ணு கொண்டு வந்து கொட்டிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஜல்லி மண்ணு கொட்டினதுனால நிறைய வண்டி ஸ்லிப் ஆகுது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருக்கிற மேக்ஸிமம் 99% ஸ்கூல் பஸ், எல்லா ஸ்கூல் பஸ்ஸும் இந்த ரோட்டில் வருது. அதை விட்டு நிறைய ப்ரைவேட் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு, நம்ம ஏடிசி பஸ்ஸஸ்ஸு, டிப்பர்ஸு, லாரி எல்லாமே இந்த ரோட்டில் தான் நடமாடிட்டு இருக்குது. ப்ராப்ளம் என்ன வருதுன்னா, போட்டிருக்கிற கல் எல்லாமே சைடில் வந்து அடிக்குது. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், எனக்கே ஆயிருக்கிறது. காலில் பார்த்தீங்கன்னா இதே கிளிப்கார்ட் முன்னாடியே இதே கல் அடித்து தான் எனக்கே காலில் அடிபட்டிருக்குங்க. ஸோ அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் வந்து பசங்களை நடந்தே கூப்பிட்டு போகிறாங்க இந்த ரோட்டில் நிறைய ஈவினிங்கு மார்னிங் டைமில். ஸோ இந்த ரோட்டில் போகிற பசங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ்க்குள்ளேயே ஒரு 10 பசங்க எனக்கு கண்ணு முன்னாடி அட்மிட் ஆகியிருக்காங்க. இப்போ என்னென்னா, இந்த ரோட்டில் இருக்கிற அந்த வண்டி போகிற ஸ்பீடில் அந்த சைடில் வந்து அடிக்கிற கல்லுங்களுக்கு நிறையது என்னென்னா, தூசி நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க, தூசி எப்படி உட்காருது அப்படின்ட்டு. 2 நிமிஷம் கிட்ட எந்த கடை முன்னாடியும் எந்த இடத்துலையும் நிற்கவும் முடியாது. ஒரு 2 நிமிஷம் கூட இருக்க முடியாது இந்த ரோட்டில். இப்போ தயவு செஞ்சு நம்ம கவர்மெண்ட்டு ஏதோ உடனே ஆக்ஷன் எடுத்தால் ரொம்ப நல்லது.